உந்தன் திருநாமமே அதை சொல்லி துதிக்கும் வேளை இது தன்னில் கோடி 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 சுகமே அன்னை வாராகியே மண்ணில் உயிர் வாழவே வழி சொல்லி சிரிக்கும் தேவி உனதெழில் காண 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 சுகமே அன்னை வாராகியே கருகாக்கும் வேலி கலி தீர்க்கும் சூரி உனக்கிங்கு ஈடேது ஒரு சொந்தமே உலகாளும் நீதி உருவாக்கும் தேவி உனையன்றி வேறேது ஒரு தெய்வமே இது நாடகமேடை வாராகி இங்கு நடிப்பதும் நீயே வாராகி வேஷமும் நீயே வாராகி இங்கு விந்தையும் நீயே வாராகி உன் திருமுக தரிசனம் ஒரு முறை கண்டால் போதும் போதும் அம்மா எங்கள் வாராகி தேவி அம்மா.